கிறிஸ்துவின் சபையார் வழங்கும் கிறிஸ்துவின் வசனம் நிகழ்ச்சியை கேட்க உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். கிறிஸ்துவின் வசனம் இது கிறிஸ்தவர் கீதம், பரிசுத்த வேதம் பறைசாற்றும் வசனம். கிறிஸ்துவின் வசனம் இது கிறிஸ்தவர் கீதம், கிறிஸ்துவின் சபையார் வாழ்த்தி வழங்கும் கிறிஸ்துவின் வசனம் இது கிறிஸ்தவர் கீதம். கிறிஸ்துவின் வசனம், கிறிஸ்துவின் வசனம், கிறிஸ்துவின் வசனம். வேதாகம செய்தி நேரத்திற்கு வரவேற்கிறோம். வெல்கம் டு த பைபிள் மெசேஜ். தொலைக்காட்சி நேயர் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் வத்தலகுண்டு கிறிஸ்துவின் சபை ஊழியரும் வேர்ல்டு எவாஞ்சலிசம் பைபிள் ஸ்கூல் ரெஸ்பெக்டட் டைரக்டர் சார் அர்ஜுனன் அவர்கள் உங்களோட தேவ செய்தியை தொகுத்து வழங்குவார். கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பானவர்களே, கர்த்தருடைய செய்தி வேளையில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இதனால் கர்த்தருடைய செய்திக்காக உன் பிள்ளையை பயிற்றுவி, ட்ரெயின் அப் யுவர் சைல்ட் சென்ற பகுதி ஒன்றிலே இதே தலைப்பின் கீழாக நாம் செய்தியை தியானம் செய்தோம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 22:6, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். Train up your child in the way he should go, and when he is old he will not depart from it. முதிர் வயதில் அதை விடாதிருப்பான். அவன் எப்படி நடக்கணும் அதை நாம தான் நடத்த வேண்டும். அவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து. மற்றவர்கள் அல்ல, பெற்றோர்கள் தான் முழு பொறுப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். எனவே பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து. இப்படித்தான் நடக்கணும். கேட்க மாட்டேன்றான். நாம் ஒருபோதும் சொல்லவே கூடாது. அவனை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கரத்தில் இருக்கிறது. உங்களுடைய மடியிலே தவழ்ந்த அந்த பிள்ளை முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நம்ம முதலாவது ஒரு ஆசானாக இருந்து கற்றுக் கொடுக்கிறோம், தாயும் தகப்பனும். அதிகமாக குழந்தைகள் பெற்றோரிடத்துல தான் செலவு செய்கிறது நேரத்தை. ஆகினாலே நிறைய காரியங்களை, கர்த்தருக்கேற்ற காரியங்களை நாம் கற்றுக் கொடுக்கலாம். உபாகமம் 6வது அதிகாரம் 4-8 வசனங்கள் மோசே சொல்லியிருந்தார். இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாய் இருக்க கடவுது. இஸ்ரவேலுக்கு இந்த போதனையை மோசே கொடுத்திருந்தார். இஸ்ரவேலே கேள் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். என்னை என்று உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஒரே தேவன் தான். அந்த தேவனை இஸ்ரவேலர்கள் ஆராதனை செய்தார்கள். அந்த தேவனிடத்திலே நீ உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடு கூட நீ அன்பு செலுத்த வேண்டும். இந்த கட்டளைகள் எல்லாவற்றையும் உன் பிள்ளைகளுக்கு கருத்தாக போதனை செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் நீ உன் வீட்டிலே உட்கார்ந்திருக்கிற போது, மணிக்கணக்காக உட்கார்ந்திருக்கிறார்கள், சொந்த காரியங்களையும் உறவு காரியங்களையும் குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். கர்த்தருடைய காரியங்கள் விஷயமாக என்ன பேசினீர்கள்? இவைகளை குறித்து பேச வேண்டும். வழியிலே நடக்கிற போதும் அழைச்சிட்டு போறோம் பிள்ளைகளை, பல இடங்களுக்கு அழைச்சிட்டு போறோம். அநேக காரியங்களை, உலக காரியங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் கர்த்தருக்குரிய காரியங்களை என்ன கற்றுக் கொடுத்தோம்? அவைகளை குறித்து பேச வேண்டுமா பிள்ளைகளோடு?
நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், படுக்கைக்கு செல்லும் முன்னாடி வேத வாசிக்கிற பழக்கம் இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதே பழக்கத்தை முதிர் வயது வரைக்கும் அவர்கள் செய்வார்கள். அதே போல எழுந்திருக்கிற போதும், காலை எழுந்த உடனே வேதாமத்திலே நாம் விழிக்க வேண்டும், வேதத்தை பார்க்க வேண்டும். முதலாவது ஜெபம் பண்ண வேண்டும். தூங்குகிறான், எழுப்ப வேண்டாம், எழுப்ப வேண்டும். ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவைகளை குறித்து பேசி அடையாளமாக கையிலே கட்டிக்கொள். இன்றைக்கு அடையாளமாக வாலிப பிள்ளைகள் ஏதோ கட்டிக்கொண்டு தெரிகிறார். அதெல்லாம் அனித்தியமான காரியங்கள். வேதாமத்தை அடையாளமாக கட்டிக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய இருதயத்திலே அவைகள் எழுதப்பட வேண்டும். அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக இருக்க கடவுது. அதுதான் நம்மளுடைய முழு நோக்கமாக இருக்க வேண்டும். வேதத்தை நேசிங்க, வேதத்தை பற்றி கொள்ளுங்க. உங்களை முழுவதுமாக வேதாகமும் உங்களை பாதுகாக்கும். எபேசியர் புஸ்தகத்துக்கு நாம் வரும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? எபேசியர் 6:4, பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. Fathers, do not make your child angry, but give them training in the teaching and fear of the Lord. கர்த்தருக்கேற்ற போதனையிலே அவர்களை வளர்க்க வேண்டும். அவர்களை கோபப்படுத்தக்கூடாது ஒருபோதும். பிரியமான பெற்றோரே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை எவ்விதமாக நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்? ஒருபோதும் கோபப்படுத்தி விடாதீர்கள். கோபம் நன்மையான காரியங்களை ஒருபோதும் கொண்டு வராது. எனவே தேவ சமூகத்திற்கு நேராக அவர்களை வழிநடத்துங்கள். கர்த்தருக்கேற்ற சிட்சை, போதனை வேதாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த போதனையின்படியாக நீங்கள் அவர்களை வளர்க்க வேண்டும். கர்த்தருடைய சிட்சை நலமான காரியங்களை நமக்கு கொண்டு வரும். சென்ற செய்தியிலே பகுதி 1 தங்கள் பிள்ளைகளை சரியான வழியிலே நடத்தாத முற்பிதாக்களை குறித்து நாம் தியானம் செய்தோம். குறிப்பாக ஏலி, சாலமோன், இந்த 2 நபர்களை குறித்து பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் தியானம் செய்தோம். இந்த பகுதி 2 தங்கள் பிள்ளைகளை சரியான வழியிலே வழி நடத்திய பிதாக்கள் யாரெல்லாம் என்று நாம் பார்க்கும்போது, முதலாவதாக நாம் பார்க்கும்போது தீமோத்தேயுனுடைய குடும்பத்தார். தீமோத்தேயுனுடைய தாய் ஐனிக்கேயாள் மிக சிறப்பாக அந்த தீமோத்தேயை வளர்த்தாள். பவுல் இதை குறித்து சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 4வது வசனம், உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். மாயமற்ற விசுவாசம், இந்த மாயமற்ற விசுவாசம் அவர்களிலே இருந்தது. இன்னைக்கு விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆளுக்கு ஏற்றாற் போல வேஷம் போடுகிறவர்களாக இன்னைக்கு அநேகர் காணப்படுகிறார்கள். மாய்மாலம் பண்ணுகிறார்கள். ஆனால் தீமோத்தேயிட்ட இருந்த விசுவாசம் அந்த விசுவாசம் அல்ல, மாயமற்ற விசுவாசம். உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோட ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த தேவனுக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோட அவர்கள் ஆராதனை செய்தார்கள். சுத்த மனசாட்சியிலே பிறக்கக்கூடிய அன்புதான் அந்த மாயமற்ற அன்பு, மாயமற்ற விசுவாசம். அந்த விசுவாசம் அவர்களிலே இருந்தது. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 5வது வசனம், அந்த விசுவாசம், அந்த மாயமற்ற விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அவர்களுக்குள்ளாக அந்த விசுவாசம் இருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். தீமோத்தேயுக்குள்ளாக அந்த விசுவாசம் இருக்கிறது. எப்படி வரும் அந்த விசுவாசம்? அவங்க பாட்டிக்குள்ள இருந்தது அந்த விசுவாசம், லோவிசாலுக்குள்ள.
தீமோத்தேயுனுடைய தாய் ஐனிக்கையாளுக்குள்ள அந்த விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசம் இவனுக்குள்ளாகவும் இருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுல் எழுதுகிறார். ஆக அந்த விசுவாசத்தை அவர் பார்த்திருக்கிறார். தீமோத்தேயுடைய விசுவாசம் மாயமற்ற விசுவாசமாக இருந்தது. அந்த விசுவாசம் தானாக வந்துவிடவில்லை, அவருடைய பெற்றோர்களிலிருந்து வருகிறது. அன்பானவர்களே, அநேக காரியங்களை குறித்து நாம் சந்தோஷம் அடைகிறோம். தாயை போல பிள்ளை, தகப்பனை போல மகள் என்று சந்தோஷப்படுகிறோம். அந்த முகசாயல் அப்படியே இருக்கிறதே என்று அநேகர் பார்த்து பார்த்து சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகுது. நல்லதுதான். அதே போல அவர்களுடைய விசுவாசம் இவர்களில் இருக்கிறதா? அந்தபடியாக அவர்கள் இருக்கிறார்களா? பெயரை சொல்லுவதற்கு பிள்ளை, பெயரை கெடுப்பதற்கல்ல. இன்னைக்கு அநேக பிள்ளைகள் தங்களுடைய பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், பெற்றோர்களுடைய பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய நாம் கேள்விப்படுகிறோம். இப்படி பிறந்து விட்டானே, இவனை பெற்றெடுத்ததற்கு ஒரு கல்லை பெற்றெடுத்திருக்கலாம் என்று கூட சொல்லுகிறார்கள் பெற்றோர்கள். ஏன் அவ்வளவு கடினத்தோடு அவர்கள் சொல்லுகிறார்கள்? அந்த விதமாக அவன் நடந்து கொள்ளுகிறான். வேதாகமும் சொல்லுகிறபடியாக பிள்ளையாண்டவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்தி, அப்பொழுதுதான் அவன் முதிர் வயது வரைக்குமாக அதை விட்டு விடாதிருப்பான். எனவே ஒரு தீமோத்தேயை போல நீங்கள் உருவாக்குங்கள். தீமோத்தேயு அவ்வளவு அற்புத விதமாக உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷன். அந்த விசுவாசம் அவனுடைய பெற்றோரிடத்தில் இருந்தது, பாட்டியின் இடத்தில் இருந்தது, அது அவனிடத்திலும் இருந்தது. மேலும் சொல்லுகிறாரு பவுல் ஒரு ஆலோசனையாக தீமோத்தேயுக்கு சொல்லும்போது சொல்றாரு. 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 22வது வசனம், அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி. இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பாலியல் தொந்தரவு, அந்த இச்சைகளை சிக்குண்டு அலைகின்றார்கள். இந்த பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி. நாம தான் விலகி ஓட வேண்டும். அன்பானவர்களே, அதை நாம் பார்த்தோம் என்றால் நம்மை பற்றி பிடித்து விடும். இப்பொழுது செல்போனில் நெட்டை நாம் ஆன் பண்ணுகிறோம், ஒரு ஆபாச காட்சி வருகிறது. இது என்ன என்று பார்த்து விடுகிறோம். ஏனென்றால் நாம் நெட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம், அதையும் பார்த்து தான் ஆக வேண்டும். அந்த பார்த்ததுனாலே அடுத்து என்ன வருகிறது? அடுத்த முறை நாம் நெட்டை ஓபன் பண்ணும்போது பல ஆபாச காட்சிகள் வருகிறது. அப்ப இதை நீ பார்த்தேல, இன்னும் கொஞ்சம் பாரு. அப்ப எவ்வளவு மோசமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இன்றைக்கு அருமையான சாதனம் செல்போன், ஆனால் அதே சாதனத்தின் வழியாக அநேக தவறான காரியங்களும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இது என்னமாய் முடியுமோ என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அன்பான பெற்றோரை, உங்களுடைய பிள்ளைகளை சரியான விதத்திலே வழிநடத்துங்கள். தேவையான காரியங்களை அவர்களுக்கு வாங்கி கொடுங்கள், தேவையற்ற காரியங்களை தவிர்த்து விடுங்கள். பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு என்று சொல்றார். நீ தான் விலகி ஓடணும். யோசேப்பு விலகி ஓடினான், அவன் காக்கப்பட்டான். அதே போல வாலிப பிள்ளைகள் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓட வேண்டும். சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே. எங்க சுத்த இருதயத்தோட தொழுது கொள்கிறார்கள்? இன்னைக்கு தொழுகைக்கு போகிறவர்கள் எல்லாம் சுத்த இருதயத்தோட போகிறார்களா? அநேகர் இந்த விதமான தவறான எண்ணத்தோடு கூட போகிறார்கள் சபைக்கு. சபையில போய் அந்த பிள்ளையை பார்க்கலாம், அந்த பிள்ளை மிக அழகாக இருப்பாள். நாம் திருமணத்துக்கு வேண்டிய காரியங்களை போதகரோடு கூட பேசலாம். இதை எங்கே போய் செய்கிறார்கள்? சபையிலே போய் செய்கிறார்கள். அது தவறு. சபையிலே நாம் எதற்கு போக வேண்டும்? சுத்த இருதயத்தோடே பிதாவாகிய தேவனை தொழுது கொள்ள போக வேண்டும். அங்கே பெண் பார்க்கவோ பேரம் பேசவோ நாம் ஒருபோதும் போகவே கூடாது. சுத்த இருதயத்தோட எங்கே கர்த்தரை தொழுது கொள்கிறார்களோ அவர்களுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. அங்கதான் இவைகள்லாம் நாம் அடைய முடியும். தவறான இடங்களுக்கு இன்றைக்கு அநேகர் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பான பெற்றோரை, உங்களுடைய பிள்ளைகள் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்கள். சுத்த இருதயத்தோடு தொழுது கொள்ளக்கூடிய ஜனங்களோடு கூட தொழுது கொள்ளுங்கள். வாலிப தம்பியே, வாலிப சகோதரியே, நீங்கள் பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு விலகி ஓடுங்கள். உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்க தான் ஓட வேண்டும் பாவத்தை விட்டு.
பாவம் உங்களை பற்றி பிடிக்கும். பாவத்தை நீங்கள் செய்யும்போது இன்னும் அதிக பாவங்கள் உங்கள் மேல் சுமத்தப்படும். பாவத்தின் சம்பளம் மரணத்தை நமக்கு கொண்டு வரும். கவனமாக இருங்கள். 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் முதல் 3 வசனத்திலே மேலும் பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனை சொல்றார் பாருங்க. முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல், வயசுல மூப்பாக இருக்கிறாங்க, அவங்களுக்குரிய மரியாதை நாம் செலுத்தி ஆக வேண்டும். அவங்கள கடிந்து கொள்ளவே கூடாது. ஏனென்றால் அவங்க குழந்தை போல இருப்பாங்க. அவனை தகப்பனை போலவும், நம்ம தகப்பனை போய் கடிந்து கொள்வோமா? ஆனால் இன்னைக்கு பிள்ளைகள் வளர்ந்து தகப்பனுக்கு மேலாக போய்விடுகிறார்கள். தகாத வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவருடைய மனது கடினப்படுகிறது. பாலிய புருஷரை சகோதரை போலவும், நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் எப்படி நாம் அன்பு செலுத்துவோம், அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுப்போம், அதை போல பாலிய புருஷரை சகோதரர்கள் போல பாவிக்க வேண்டுமா? முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களை போலவும், பெற்ற தாய்களை போல. அதை நம்ம ஆண்டவர் சொன்னார். அவர்களை நாம் விசுவாசமாக இருக்கும்போது அநேக தாய்களை நாம் பெறுவோம். அநேகரை பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுப்பார். நூறத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அப்ப அநேக பாலிய சகோதரர்கள் வருகிறாங்க, முதிர் வயதுள்ள ஸ்திரீகள் வருகிறாங்க, தகப்பன்மார்கள் நமக்கு வருகிறாங்க. அதே போல பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளை போலவும் பாவித்து, ஒருத்தர்கிட்ட பழகும்போது அந்த சகோதரியை நாம் சொந்த சகோதரியாக நினைக்க வேண்டும். நம்முடைய இச்சை கண்களோடு கூட அவர்களை நாம் ஒருபோதும் பார்க்க கூடாது. அதைத்தான் இந்த ஆலோசனையை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிறார். பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளை போல பாவித்து. ஒரு சகோதரி இடத்துல நீ எப்படி பேசுவ? ஒரு சொந்த சகோதரி இடத்துல அந்த மாதிரி தான் அந்த மற்ற சகோதரி இடத்திலும் பேச வேண்டும். பாலிய சகோதரி இடத்துல நீ பேச வேண்டும். புத்தி சொல்லு, உத்தம விதவைகளாகிய விதவைகளை கனம் பண்ணு. அருமையான தொலைக்காட்சி நேயரே, சகோதரி சகோதரியே, வாலிப தம்பியே, வாலிப சகோதரியே, முதிர் வயதான பெற்றோரே, இந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுங்கள். இவைகளின்படியாக நீங்கள் நடக்கும்போது வேதாமத்தின்படியாக நீங்கள் உங்களை நடக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறீர்கள். தேவனுடைய கரம் அப்பொழுது உங்களோடு கூட இருக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கும். தீமோத்தேயுடைய தாயை போல உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் மாயமற்ற விசுவாசத்திலே வளர்ப்பீர்கள் என்றால் பேர் சொல்வதற்கு பிள்ளைகள் தொடர்ந்து அந்த சந்ததியானது நிச்சயமாக இருக்கும். லோவிசால் நினைத்திருப்பாளா? ஆனால் அவருடைய விசுவாசம் அவளுடைய மகளுக்கு இருந்தது. அந்த மகளுடைய விசுவாசம் மகனுக்கு இருந்தது. அது அப்படியே தொடர வேண்டும். அது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடைபெற வேண்டும். எடுத்துக்காட்டாக பாருங்க, 1 தீமோத்தேயு 5:4 பார்க்கிறோம். விதவையானவளுக்கு பிள்ளைகளாவது பேரன் பேத்திகளாவது இருந்தால், விதவைகளுக்கு இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, பேரன் பேத்தி பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க சொல்றாங்க. இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து முதல் சொந்த குடும்பத்தை நடத்த வேண்டும். ஒரு போதகருக்கு கூட தன் குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் அவன் தேவனுடைய மந்தையை எப்படி விசாரிப்பான் என வேதாகமம் கேள்வி எழுப்புகிறது. அப்போ முதலாவது சொந்த குடும்பத்தை நடத்த அறிய தெரிய வேண்டும். மற்றவர்கள் சொல்லுவார் அல்லவா, நீ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ற, முதல் உன் குடும்பத்துக்கு போய் உபதேசம் பண்ணு. விக்கிரகங்களை அருவருக்கிற நான் கோயிலை கொள்ளையிடலாமா? எனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? மற்றவனுக்கு பிரசவம் பண்ணுகிற நான் தானே என்னுடைய சரீரத்தை நான் முதலாவது ஒடுக்கி அதை கீழ்ப்படுத்த வேண்டியவனாக இருக்கின்றேன். ஆக நான் சரியாக வேண்டும், பிறகுதான் மற்றவனை சரி செய்ய வேண்டும். அதான் வேதாம் சொல்லுகிறது, இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாக விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமாக இருக்கிறது. இதுதான் தேவனுக்கு முன்பாக பிரியமான காரியமாகும். இதை செய்ய வேண்டும் என வேதாம் சொல்லுகிறது. மேலும் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு என்ன சொல்றாரு என்று பாருங்க. 2 தீமோத்தேயு 2:1 ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. மை சன், பி ஸ்ட்ராங் இன் த கிரேஸ் தட் இஸ் இன் கிரைஸ்ட் ஜீசஸ்.
கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையிலே பலப்படு என் குமாரனே என்று சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவிக்குரிய ஒரு குமாரனாக தீமோத்தேயை பார்க்கிறார். இன்றைக்கு நாமும் அநேக குமார குமார்த்திகளை பெற்றவர்களாக இருக்கிறோம். எப்படி என்றால் ஆவிக்குரிய விதத்திலே அவர்களும் நமக்கு பிள்ளைகள் தான். பெற்றாருக்கு மட்டுமல்ல, ஆவிக்குரிய விதத்திலே சபையில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே எல்லோருக்குமே பிள்ளைகளாகவே இருக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அதனாலே என் குமாரனே என்று சொல்கிறார். அந்த அந்யோன்ய ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அந்த ஒரு சென்ஸிலே நாம் சொல்ல வேண்டும், ஆலோசனை சொல்ல வேண்டும். சிலர் சொல்வார்கள், அவன் கெட்டு போனா கெட்டு போட்டோம், அவன் நம்முடைய பிள்ளையா, யார் பெற்ற பிள்ளையோ, நமக்கு எதுக்குது? அப்படி ஒருபோதும் நாம் சொல்லவே கூடாது. எல்லா பிள்ளைகளுமே நம்முடைய பிள்ளைகளை போல நாம் பாவித்து புத்தி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தேவன் எல்லோருமே நேசிக்கிறார். ஒருவருக்கும் அவர் தூரமானவரே அல்ல. அதே சிந்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். எல்லாரையும் இயேசு நேசித்தார். அவருடைய சிந்தை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது செபதேயுனுடைய குமாரர்களை நாம் பார்க்கிறோம். இந்த செபதேயு தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து செல்லும்போது அதை ஒப்புக் கொடுக்கின்றார், தடை செய்யவில்லை. மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 19-20 வசனங்கள். அவர் அவிடம் விட்டு சற்று அப்புறம் போனபோது செபதேயின் குமாரர் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை கண்டு உடனே அவர்களை அழைத்தார். அப்பொழுது அவர்கள் தங்கள் தகப்பனாகிய செபதேயுவை கூலி ஆட்களோடு கூட படவிலே விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு அழைக்கிறார். அப்பொழுது அவர்கள் மீனவர்கள் அங்கே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். செபதேயு இருக்கிறார் தகப்பன், கூலி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த யாக்கோபும் யோவானும் அங்கே என்ன செய்கிறார்கள்? தங்கள் தகப்பனை விட்டுவிட்டு, கூலி ஆட்களை விட்டுவிட்டு, இயேசு அழைத்த உடனே அப்படியே கடந்து செல்கிறார்கள். அந்த தகப்பன் இடத்துல போய் அனுமதி கூட கேட்கவில்லை. அந்த தகப்பன் என்னிடத்தில் சொல்லாமல் போகிறார்கள் என்று சொல்லவும் இல்லை. அந்த தகப்பன் அப்படியே விட்டு விடுகிறார். யார் அழைப்பது? இயேசு அழைக்கிறார். அவருடைய அழைப்பு கிடைக்க வேண்டுமே, அத்தனை ஆசீர்வாதம் நமக்கு வந்து விட்டது என்ற ஒரு சந்தோஷத்திலே அவர் ஒன்றுமே பேசவில்லை. வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அருமையான பெற்றோரே, உங்களுடைய பிள்ளைகளை ஊழியத்திற்கு அந்த விதமாக நீங்கள் ஒப்புக் கொடுக்கின்றீர்களா? செபதேயு குமார்கள் 2 பேர் தான். சரி, ஒருத்தர் போட்டோம், ஒருத்தர் இருக்கட்டும் எனக்கு உதவியாக என்று அவர் நினைக்கல. 2 பேருமே போறாங்க இயேசுவின் பின்னாடி. போகட்டும், நல்லா ஊழியம் செய்யட்டும் என்று அவர் அமைதியாக இருந்து விடுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு பெற்றோர் என்று பார்த்தீர்களா? இதுதான் பிள்ளையாண்டால் நடக்க வேண்டிய வழியிலே நடத்தக்கூடிய விதம். இல்லை, அவன் நான் சொல்றபடி தான் கேட்கணும். அவன் ஒரு இன்ஜினியர் ஆகணும், அவன் ஒரு பேங்க் ஸ்டாஃபாக மாற வேண்டும், உயர்வான ஒரு பதவியிலே அவன் இருக்க வேண்டும், அதை நான் கண்குளிர பார்க்க வேண்டும். சரி, ஊழிய வாஞ்சி அவனுக்குள்ளாக இருக்கிறது என்று வைத்துக்கோங்க. அதற்கு நீங்கள் தடையாக இருக்கலாமா? ஊழியம் என்றால் யார் சம்பளம் கொடுப்பது? கர்த்தர் தான் சம்பளம் கொடுக்க வேண்டும். உண்டாக்கினவர் கொடுக்க மாட்டாரா? அருமையான பெற்றோரை சிந்தித்து பாருங்கள். 2 பிள்ளைகளுமே ஊழியம் செய்யும்படியாக ஒப்புக் கொடுத்தார்கள். அதை செபதேயு தடை செய்யவில்லை. அவனுடைய தாயை பார்க்கிறோம். மத்தேயு 20வது அதிகாரம் 20-21 வசனங்கள். அப்போது செபதேயு குமாரனுடைய தாய் தன் குமாரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது வாரிசத்திலும் ஒருவன் உமது இடது வாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே மற்ற அப்போஸ்தலர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். நமக்கு கூட எரிச்சலாகத்தான் இருக்கும். நாங்கள்லாம் இருக்கிறோம், இவங்க மட்டும் பக்கத்து சீட்டு கேட்குறாங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் யார் கொடுக்கறது என்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் இந்த செபதேயுனுடைய குமாரர்கள் மிக சிறப்பானவர்கள், தங்களை முழுவதுமாக அர்ப்பணம் செய்தவர்கள். அந்த தாய்க்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே தெரியும் தாய்க்கு. அந்த உரிமையோடு கூட இயேசுவின் இடத்துல போய் அவர் கேட்கிறார், வலதுபுறத்திலே இடதுபுறத்திலே உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்.
அவருடைய ஆசை. 2 பிள்ளையுமே கொடுத்துருக்கிறாளே, ஏன் கேட்கக்கூடாது? அந்த உரிமையோடு கூட கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் அழகாக பதில் சொல்கிறார், அது என் காரியம் அல்ல, அது பிதாவினுடைய சமூகத்திலே அந்த காரியங்கள் இருக்கிறது. யோவான் 21வது அதிகாரம் 21லிருந்து 20லிருந்து 22 வசனங்களை நாம் பார்க்கும்போது, பேதுரு திரும்பி பார்த்து இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவனும் ராபோஜன பண்டிகையில் அவன் மார்பிலை சாய்ந்து, ஆண்டவரே உம்மை காட்டிக் கொடுக்கிறவன் யார் என்று கேட்டவனுமாகிய சீசன் பின்னே வருகிறதை கண்டான். அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன என்றான். அதற்கு இயேசு, நான் வருமளவு இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். இயேசுவுக்கு மிகவும் அன்பாய் இருந்த சீசன் என்று பார்க்கிறோம். பேதுரு சொல்லுகிறார், திரும்பி பார்த்து அவன் வருகிறதை பார்த்த உடனே சொல்லுகிறார், அவன் மிகவும் அன்பாக இருந்தான். இயேசுவினுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். அந்த அளவுக்கு மிகவும் நெருக்கமாக. நாம் யாரை நாம் அணைத்துக் கொள்வோம்? அன்பானவர்களே நாம் அணைத்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்து அவனை அணைத்து இருந்தார், அவனுக்கு இடம் கொடுத்தார். அந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சீசன் தான் இந்த யோவான். மத்தேயு 26:37 நாம் பார்க்கிறோம், பேதுருவையும் செபதேயும் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள் இவர்கள். எனவே எங்கே கடந்து சென்றாலும் அதில் பேதுரு இருப்பார், இந்த யாக்கோபு யோவான் இருப்பார். இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், பேதுருவையும் செபதேயும் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். சிலுவை பாடுகள் வரப்போகிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது நேரம். அந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களோடு கூட இந்த காரியங்களை பகிர்ந்து கொண்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12வது அதிகாரம் முதல் 2 வசனத்துக்கு வரும்போது, அங்கே யாக்கோபு கொலை செய்யப்படுகிறார். அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அன்பானவர்களே, பட்டயத்தினாலே அவன் கொலை செய்யப்பட்டான் என்று பார்க்கிறோம். யாக்கோபு அவனுடைய முடிவு பாருங்க. பெற்றோர் எந்த அளவுக்கு சந்தோஷமாக ஒப்புக் கொடுத்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஆணியடித்து கொலை செய்தார்கள். யாக்கோபு ஏரோதினாலே பட்டயத்தினாலே கொலை செய்யப்பட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 9வது வசனத்துக்கு நாம் நம்முடைய கவனத்தை திருப்பும்போது, உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமாயிருக்கிற யோவான் ஆகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தார்கள். இந்த யோவான் அவனுடைய சகோதரன், அவனை நாடு கடத்தினார்கள். பத்ம தீவுக்கு நாடு கடத்தப்பட்டான். ஆனால் நாடு கடத்தப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் சோர்ந்து போகவில்லை. அங்கே உட்கார்ந்து வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தை எழுதினார். யோவான் புதிய ஏற்பாட்டிலே 5 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அன்பான சகோதரனே, ஒருபோது நாம் சோர்ந்து போகவே கூடாது. உன்னதமான ஒரு ஊழியத்துக்கு அர்ப்பணம் செய்த 2 சகோதரர்களுக்குமே வித்தியாசமான சூழல் ஏற்பட்டது. முடிவு மரணமாக இருந்தது. உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற பரலோகத்தின் பிதாவே, நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பிள்ளைகளை எவ்விதமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு போதனையை வேதாமத்தின் மூலமாக கற்றுக்கொண்டோம். அருமையான பெற்றோர்கள் எப்படி நடத்த வேண்டும் என்ற காரியத்தை வேத சத்தியங்களை அறிந்து கொண்டார்கள். அவ்விதமாகவே அவர்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருந்து தொடர்ந்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறு பெற்ற நாமத்தில் இந்த ஜெபத்தை தாழ்மையோடு கூட ஏறெடுக்கிறோம் எங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆமென். Email address urgentandglory@gmail.com. View our The Word of Christ program on YouTube channel. May God bless you all. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக.